24 ஷாட்ஸ். அதான் 24. இல்லடா டேய் வெயிட் பண்ணுடா பயந்துட்டு இருக்கேன் நான். ரெண்டு இருக்குது. இது மட்டும் இது பண்ணனுமா? கொஞ்சம் தள்ளி ஒண்ணா வாதறா. ஏய் நில்டா. கிட்ட லைக் பண்ணு. கிட்ட லைக் பண்ணு. திதிக்ஷா கம்ல ஆண்டவரே அப்படின்ற மாதிரிதான் ஒரு ரூபாயா கடைசி வரைக்கும் கீழே வரைக்கும் போகணும். திரி பெரிய திரியாதான் இருக்கும். பயமே இங்கதான். எது கேஸ் நடுவுல ஒரு விட்டு இருந்ததுன்னா ஃபயர் பண்ணி பேக் பண்ணா போடுங்க. இல்லப்பா அவங்க இது சொல்றாங்கப்பா. அது கட்டணும்ல. டேய் பின்னாடி பின்னாடி வாங்கடா. ஆமாயிட்டு கரெக்டா மெயின்டைன் பண்ணுது. போயிடும் வேற லெவல் தூரத்து போயிட்டு இருக்குது. செம்ம ஹைட்டு. வச்சிருக்கீங்களா? நானும் கவுட்டு பார்த்தா வேற லெவலு. அவ்வளவுதான் நினைக்கிறேன். நின்றுச்சு சைலண்டா. அப்படியே கொஞ்சம் பக்கத்துல போவானா